உபாகமம் 7ஆம் அதிகாரம் வசனம் 17, 18, 19 நாம் வாசித்து தியானிப்போம். அந்த ஜாதிகள் என்னிலும் ஜனம் பெருத்தவைகள், நான் அவர்களை துரத்திவிடுவது எப்படி என்று உன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்தியர் யாவருக்கும் செய்ததையும் உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். கடந்த கால அற்புதங்களை நினைத்து பார்க்கும்படி மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். கடந்த கால அற்புதங்களை தியானிப்பதினால் நமக்கு என்ன நடக்கிறது என்பதை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்குள் நுழைய பண்ணும்போது மோசே அவர்கள் அங்கு இருக்கிற அந்த பெரிய பலத்த ஜாதிகள், அங்கே அவர்கள் சந்திக்க போகிற அரணான பட்டணங்கள், எரிகோ போன்ற பட்டணங்கள், அங்கே இருக்கிற ஏனோக்கின் புத்திரர், இவர்களெல்லாம் பார்த்து அவர்கள் பயப்படக்கூடாது என்பதற்காக அவர் கடந்த காலத்திலே ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன அற்புதம் செய்தார், பலத்த ராஜாவாகிய பார்வோனின் கையிலிருந்து உங்களை எப்படி விடுவித்தார், செங்கடலை உங்களுக்காக எப்படி பிளந்தார் என்பதையெல்லாம் நீங்கள் நன்றாய் நினைத்து பாருங்கள். அப்பொழுது நீங்கள் அவர்களுக்கு பயப்பட மாட்டீர்கள் என்று மோசே சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அதுபோலத்தான் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நமக்கு செய்த அற்புதங்கள், கடந்து போன நாட்களிலே அவர் நம்மை நடத்தி வந்த பாதைகள், பல சோதனைகளில் அவர் நம்மை தாங்கின விதம், நம்முடைய தேவைகளை அவர் சந்தித்த விதம், பலவீனத்தில் அவர் நம்மை பலப்படுத்திய விதம், தடைகளை மாற்றிய அற்புதங்கள் போன்ற அநேக காரியங்களை நாம் இன்றைக்கு தியானிப்போமே ஆனால் நம்முடைய ஆவி உற்சாகப்படும். கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் மறந்தபடினால்தான் இன்றைக்கு நாம் சோர்வோடு காணப்படுகிறோம். இன்றைக்கு நமக்கு சந்திக்கிற சவால்கள் பெரிதாக தெரிவதற்கு காரணம் அதுதான். பாருங்க, வேதத்தில் ஒரு அருமையான உதாரணத்தை நாம் பார்க்க முடிகிறது. சாமுவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் தாவீது கோலியாத்தோடு யுத்தம் பண்ண போகும்போது சவுல் ராஜா அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ சிறு பையன், கோலியாத் யுத்த வீரன், உன்னால் அவனை மேற்கொள்ள முடியாது என்று சொன்னபோது தாவீது அவனுக்கு அளித்த பதிலை பாருங்கள். வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் 34ஆம் வசனத்திலிருந்து. தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்தது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொண்டேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். பாருங்க, தாவீதுடைய தைரியத்தை பாருங்க. இந்த தைரியத்துக்கும் தாவீதுடைய தன்னம்பிக்கைக்கும் காரணம் என்ன? கோலியாத் இவனை விட பல மடங்கு பலசாலி, கோலியாத் சிறந்த யுத்த வீரன். இப்படி தாவீது கோலியாத்தை எதிர்ப்பதற்கு எந்த தகுதியுமே தாவீதுக்கு இல்லை. அதுதான் சவுல் ராஜா சொல்லுகிறார். ஆனால் தாவீது என்ன பதில் சொல்லுகிறார்? என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில நான் சில அற்புதங்களை சந்தித்திருக்கிறேன், ஆகவே எனக்கு தைரியம் இருக்கிறது. அப்போது எனக்கு உதவி செய்த கர்த்தர் இப்போதும் எனக்கு உதவி செய்வார். அது என்ன அற்புதங்கள்? நான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு விசை ஒரு சிங்கம் வந்தது, இன்னொரு விசை ஒரு கரடி வந்தது. பாருங்க, ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவன் ஒரு சிங்கத்தை கொல்ல முடியுமா? தாவீது சொல்லுகிறான், நான் அதனுடைய தாடியை பிடித்து அடித்து அதை கொன்று போட்டேன் என்று சொல்லுகிறார். கரடியைத்தான் எதிர்க்க முடியுமா ஒரு சிறுவன்? ஆனால் கரடியும் எதிர்த்து கொன்று போட்டார், ஆடுகளை தப்புவித்தார். காரணத்தை அவர் சொல்லுகிறார் பாருங்க, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர். பாருங்க, அந்நாட்களில் எனக்கு உதவி செய்த கர்த்தர். சிங்கத்தை ஒரு சிறு பையன் எதிர்கொள்ள முடியுமா? ஆனால் கர்த்தர் எனக்கு உதவி செய்தபடியால் சிங்கத்தை கொண்டேன், கரடியையும் கொண்டேன், ஆடுகளை தப்புவித்தேன். அதே போல இந்த பெலிஸ்தனையும் இன்றைக்கு எனக்கு இருக்கிற இந்த சவாலையும் சந்திக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். அப்படியானால் அர்த்தம் என்ன? தாவீது தன் கடந்த கால அற்புதங்களை நினைத்து அவன் தைரியப்படுத்தினான், அவன் தன்னம்பிக்கையோடு கடந்து சென்றான். அதுதான் பாருங்க,
நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். எப்பொழுது நாம் நம்முடைய கடந்த கால அற்புதங்களை நினைத்து பார்ப்போமே ஆனால், அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையின் கடந்த கால நினைவுகளை, அற்புதங்களை நினைத்து பாருங்கள். அநேக நேரங்களிலே எப்படி இந்த தேவை சந்திக்கப்படும் என்று நாம் நினைத்த போது கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யவில்லையா? தேவைகளை சந்திக்கவில்லையா? நாம் ஒரு பிரச்சனையை வேலை ஸ்தலத்தில் சந்தித்த போது இதிலிருந்து எப்படி என்னை விடுவிக்க போகிறார் என்று நாம் நினைத்த போது கர்த்தர் அற்புதமாய் விடுவிக்கவில்லையா? எத்தனையோ சோதனைகளை நாம் தாண்டி வருவதற்கு தேவன் நமக்கு துணை புரியவில்லையா? தண்ணீர்களை கடந்து வந்தோமே, அக்கினியையும் கடந்து வந்தோமே, இதெல்லாம் நம்முடைய சுயபலத்தினால் செய்தோமா? இல்லையே. அன்றைக்கு உதவின கர்த்தர் தானே இன்றைக்கும் நமக்கு உதவ போகிறார். ஆகவே இன்றைக்கு நமக்கு இருக்கிற சவால்களை நாம் பெரிதா நினைப்பதற்கு காரணம் என்ன? கர்த்தருடைய அற்புதங்களை மறந்து போனதுதான், அதை தியானிக்காமல் இருந்ததுதான். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் செய்த அற்புதங்களை, அவர் நம்மை நடத்தி வந்த பாதைகளை விசேஷமாக பல சோதனை காலகட்டத்தில் பல பிரச்சனைகளை, சவால்களை நாம் சந்திக்கும் போது, வியாதியின் போது, நமக்கு ஒரு தேவை இருக்கும் போது அற்புதமாய் அவர் நடத்தின அந்த கிரியைகளை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. அதை நாம் நினைத்து தியானிக்கும் போது இன்றைக்கு நமக்கு இருக்கிற சவால்கள் பாருங்க, நமக்கு ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அதை தன்னம்பிக்கையோடு, தைரியத்தோடு சந்திக்க முடியும். அதைத்தான் தாவீதின் வாழ்க்கையில நாம் பார்த்தோம். அன்பு தேவ பிள்ளைகளே, கடந்த கால அற்புதங்களை தியானிப்பதினால் என்ன நடக்கிறது? நம்முடைய ஆவி உற்சாகப்படுகிறது, நமக்கு புதிய தன்னம்பிக்கை வருகிறது. அப்போது உதவி செய்த கர்த்தர் இப்போதும் உதவி செய்வார். இதுவரைக்கும் என்னை நடத்தினவர் இனிமேலும் என்னை நடத்துவார். இதுவரை என் தேவைகளை சந்தித்தவர் இனிமேலும் என் தேவைகளை சந்திப்பார் என்று நமக்குள்ளே பாருங்க புதிய உற்சாகம் நமக்கு காணப்படுகிறது. தடைகளை நாம் மேற்கொள்ள வேண்டுமானால், புதிய உச்சத்திற்கு நாம் போக வேண்டுமானால், இப்பொழுது இருக்கிற சவால்களை நாம் மேற்கொள்ள வேண்டுமானால், நாம் கடந்த கால அற்புதங்களை நினைவு கூறுவதை நம்முடைய வாழ்க்கையில நாம் வழக்கமாக கொள்ள வேண்டும். அதை நாம் தியானிக்க நாம் பழக வேண்டும். தேவ பிள்ளைகளே, தொடர்ச்சியாக நாம் பழைய வெற்றிகளை நினைவு கூற வேண்டும், அவைகளை தியானிக்க வேண்டும். அப்பொழுது நாம் கர்த்தரை துதிப்பதற்கு பாருங்க அது ஏதுவாக மாறுகிறது. கடினமான பாதைகளை நாம் சந்திக்கும் போது பாருங்க, நம்முடைய எண்ணங்கள், நாம் வைத்திருக்கிற திட்டங்கள் நடக்காதோ என்கிற ஒரு சந்தேகம் நமக்குள்ள வரும்போது, நாம் அதை கடினம் என்று நினைக்கும் போது, கடந்த கால கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூறும் போது பாருங்க நம்முடைய அவிசுவாசம் மறைய ஆரம்பிக்கிறது, விசுவாசம் பலப்பட ஆரம்பிக்கிறது. அதை பாருங்க நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டும். எப்படியாய் சில சமயங்களிலே நாம் சில வீடியோக்களை பார்க்கும்போது ரீப்ளே பண்ணுகிறோமோ, அதுபோல நம் வாழ்க்கையின் சில அற்புதங்களையும் நாம் ரிவர்ஸில் போய் ரீப்ளே பண்ணி பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் தேவனுடைய செய்கைகளை தியானிக்கும் போது, அவருடைய அற்புதத்தை நாம் நினைவு கூறும் போது பாருங்க, தேவ வார்த்தையிலே பாருங்க நாம உள்ள அற்புதங்களை நாம் நினைவு கூறும் போது நம்முடைய விசுவாசம் பலப்பட ஆரம்பிக்கிறது, வளர ஆரம்பிக்கிறது, உற்சாகம் வர ஆரம்பிக்கிறது, நாம் தைரியப்பட ஆரம்பிக்கிறோம். இரண்டாவதாக பாருங்க, இந்த காரியத்தினால், அற்புதத்தை தியானிப்பதினால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு உருவாகிறது. அன்றைக்கு செய்தவர் இப்பொழுதும் செய்வார் என்கிற ஒரு எதிர்பார்ப்புள்ள ஒரு இருதயம் உருவாகும் போது, ஒரு வாஞ்சையுள்ள ஒரு இருதயம் எழும்பும் போது, அந்த எதிர்பார்ப்புள்ள அந்த இருதயமே, அந்த வாஞ்சையே தேவனை செயல்பட வைக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. கர்த்தர் எப்பொழுது செயல்படுவார் என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் பாருங்க. அவருடைய அற்புதத்தை எதிர்பார்த்து வாஞ்சையோடு நாம காத்திருக்கிற அந்த இருதயமே தேவனை செயல்பட வைத்து அற்புதத்தை நடக்க வைக்கிறது. ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் சோர்ந்து போக வேண்டாம். தேவனுடைய கடந்த கால அற்புதங்கள், தேவன் நம்மை நடத்தி வந்த பாதைகளை நாம் நினைத்து பார்ப்போம். எத்தனை எத்தனை அற்புதங்கள், எத்தனை எத்தனை அதிசயங்கள், எவ்வளவு அழகாக ஆச்சரியமாக தேவன் நம்மை நடத்தினார். தேவைகளை எப்படி அற்புதமாய் சந்தித்தார். பிள்ளைகளுடைய தேவைகள், படிப்பு தேவைகள் பாருங்க, திருமண தேவைகள், வீடு கட்டுவதற்கான தேவைகள், இவைகளெல்லாம் எவ்வளவு அற்புதமாய் சந்தித்தார்.
அந்த தேவன் இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார் அல்லவா, அவர் நம்மோடு இருக்கிறார் அல்லவா. அதைத்தானே மோசே சொன்னான், பார்வோனின் கைக்கு உங்களை தப்புவித்ததை நினைத்து பாருங்கள், செங்கடலை பிளந்ததை நினைத்து பாருங்கள், வனாந்திரத்தில் எண்ணத்தை உண்போம் என்று கவலைப்பட்ட போது மன்னா பொழிந்தார் அல்லவா, எதை குடிப்போம் என்று கவலைப்பட்ட போது கண்மலையை பிளந்து தண்ணீரை தரவில்லையா, தாகத்தை தீர்க்கவில்லையா. அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த ஜீவனுள்ள தேவன் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார். அவர் எதற்காக அதை செய்தார்? இப்பொழுது சந்திக்கிற சவால்களை நீங்கள் தைரியமாய் மேற்கொள்ள வேண்டும் என்று. ஆகவே தூசியை உதறிவிட்டு, பயத்தை உதறி தள்ளிவிட்டு, என் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று தாவீதை போல பலன் கொண்டு, சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் என்னை கோலியாத்தின் கைக்கு தப்புவிப்பார் என்று அவன் வீறு கொண்டு எழுந்தது போல, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டது போல, அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் இன்றைக்கு இந்த கால வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்கள் ஆவி உங்களுக்குள்ளே பலப்படட்டும், புதிய நம்பிக்கை உற்சாகம் பெறக்கட்டும். தைரியமாக தேவன் உங்களுக்கு துணை நிற்கிறபடியினாலே அவருடைய அற்புதங்களை நன்றாய் நினைத்து புறப்படுங்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you. ஆமென்.